இது ஒரு ஜீவாவோட நான் கொண்டாடுற பர்த்டே, 4வது பர்த்டே. கண்டினியூஸா நான் அவர் கூட இருக்கேன். போன வருஷமே நாங்க ஒரு கிளப்ல பண்ணியிருந்தார், பிடி சார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. ஏழை மாணவர்களுக்கு புக்கு அப்புறம் அரிசி கொடுக்கலாம், ரொம்ப பெருசா பண்ணியிருந்தாரு. அப்பவே சொன்னோம் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் ரொம்ப பெருசா இருக்குன்னு அப்படின்னு. அதே மாதிரி இந்த பர்த்டே ரொம்ப சிறப்பா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்றென்றும் புன்னகை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வருஷத்துல கடைசி ஹிட் நம்ம படம் தான் எல்லாம் சொல்றாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு அந்த படத்தை தயாரிச்சதுல. விழாநாயகன் ஜீவா அவரை பத்தி சொல்ல தேவையில்லை, ஏன்னா எல்லா பெட்டியிலும் சொல்லியாச்சு. அகமது பத்தியும் சொல்ல தேவையில்லை. ரொம்ப சந்தோஷமான வருடம். அவரு நீரோடி வாழ்க. இதை விட ஒரு பெரிய விழா அடுத்த வருஷத்துல எடுத்துன்னு சொல்லி எல்லா சாப்பிடும் நன்றிகள் விட நன்றி, வணக்கம். ஜீவா கூட இந்த பிறந்த நாள் நான் சந்தோஷமா கொண்டாடுறேன். ஏன்னா இங்க 2 பேருக்குமே இந்த ஹிட் தேவைப்பட்டது. அண்ட் இது இந்த வருஷத்துல நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்கிட்ட இருந்தது. அண்ட் இன்னைக்கு ஜீவாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு அஃப்கோர்ஸ் எங்க டீம் தயாரிப்பாளர் எல்லாருக்கும், ஜீவாவுக்கும் என்னை நம்பி இந்த கதையை ஒத்துக்கிட்டு பண்ண ஜீவாவுக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் அவர் ஒவ்வொரு பிறந்த நாளில் நிறைய நல்ல விஷயங்கள், மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சுட்டு இருக்கிறார். அண்டு இந்த மிஷின்ஸு அதெல்லாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறார். இந்த நல்ல மனசு கண்டிப்பாக அவரை இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய படங்கள் வெற்றிகரமாக கொண்டாடி ஃபங்க்ஷன்ஸ் இன்னும் பெரிய லெவலில் அவருடைய பிறந்த நாள் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பத்திரிகையாளர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வருஷத்தை ஒரு நல்ல ஒரு சக்சஸோட ஆரம்பிச்சிருக்கோம். ஆக்சுவலி என்ன ஒரு விஷயம்னா, போன வருடமும் அவங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. ஸோ சென்டிமெண்டா இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் திரும்ப இவங்களை கூப்பிட்டுருக்கிறேன்னா. ஸோ அஹமதும் சரி, தமிழ் குமரன் சாரும் சரி, போன வருடமும் இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு படம் இந்த வருடத்தோட கடைசியில இந்த படம் வெற்றி அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல படம் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு பெருமையா இருக்கு. சும்மா ஏனோ தானோ வந்தோம், அப்படியே ஏதோ காமெடி படங்கள் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம, ஒரு காமெடியில ஒரு சென்ஸ் வச்சு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமான ஒரு படத்தை கொடுத்துருக்கோம். ஒரு டீசெண்டான ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபிலிம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு என்னோட பிறந்தநாள் அன்னைக்கு நான் டைரக்டர் அஹமதுக்கும் தமிழ் குமரன் சாருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அவங்களோட பிஸி ஷெடியூல்ல இங்கே வந்ததுலேயும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், பத்திரிகைக்கும் மீடியாவுக்கும் என்னோட வளர்ச்சி என்னைக்குமே இந்த லாஸ்ட் 10 இயர்ஸா ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க. நான் எடுத்த சின்ன சின்ன முயற்சிகளுக்கு ரொம்ப அழகா உறுதுணையா இருந்திருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், தயவுசெய்து நான் ஒரு படத்துல சரியா நடிக்கலன்னா, அந்த படம் சரியா கொடுக்கலன்னா, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எனக்கு எல்லா விதத்திலையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னா அது நல்லது இல்லைன்னு சொல்றதுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அப்பதான் நான் நல்லபடியா வளர முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த என்றென்றும் புன்னகை ஒரு நல்ல ஒரு புன்னகையோட இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்கோம். ரசிகர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடைசி நிறைய படங்கள் நல்லா உங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணும் அப்படிங்கிறது தான் நினைச்சுதான் பண்ணோம். எல்லா படமும் நல்லா ஓடணுங்கிறது மாதிரி தான் நினைச்சுதான் பண்ணோம். சில படத்துல சக்சஸ் ஆனோம், சில படத்துல சக்சஸ் ஆகாம போனோம். பட் இந்த என்றென்றும் புன்னகை ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஃபிலிமா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அப்படிங்கிற அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மைதானே? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு படமா கொடுத்துருக்குறோம்.
ஸோ ஒரு கெத்து இருக்கிற கேரக்டருங்கிற மாதிரி இருக்கு. கடைசி வரைக்கும் ஐ லவ் யூலாம் சொல்ல அதெல்லாம் நாங்கள் நினைச்செல்லாம் பண்ணவே இல்லை. பட் டைரக்டர் வந்து ரொம்ப அழகாக அதை நினைச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. கடைசி வரைக்கும் ஐ லவ் யூ சொல்லப்பா, பயங்கர கெத்து தலைவா அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதை நினைக்கும் போது ஒரு கேரக்டரைசேஷனாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைரக்டர் கிட்ட கேட்டேன்னா, என்ன நம்மளாம் குவார்டர் சொல்லுமாச்சு, அப்படி சொல்லுமாச்சு, இப்படி சொல்லுமாச்சு, இப்படி சொல்லிதான் எல்லாரும் பழகி இருக்கிறோம் பாஸ். நம்ம பசங்கள்லாம் அப்படிதான் ஜாலியா அந்த மாதிரி தான் ஜீவா அப்படிதான் சந்தோஷமா கலாய்கிற மாதிரி தான் பார்த்தா தான் ஜீவா ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இல்ல பிரதர், இந்த கேரக்டர் நீங்க பண்ணுங்க, உண்மையிலே இந்த கேரக்டரும் ஒரு உங்களோட சினிமா கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு கெரியரா, ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரா இருக்கும். அதே மாதிரி ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கும். அண்ட் அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம் அமைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேலும் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். யான் படம் பண்றேன். ஸோ நிச்சயமா அதுலயும் ஒரு கலாய்க்கிற ஜாலியான ஒரு கேரக்டர். ஸோ நிச்சயமா எல்லாமே நீங்க என்னென்ன சிவா மனசுல சக்தியிலயோ ஈலியோ மற்ற கோவல என்ன நீங்க எதிர்பார்த்தீங்களோ, என்றென்று புனைகள்ல இன்னும் என்னென்ன இருந்ததோ அந்த எசன்ஸ் எல்லாமே அடுத்த படத்துலயும் இருக்கும். ஸோ நிச்சயமா ரொம்ப முக்கியமான ஒரு படமா இருக்கும். இன்னும் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். 3-4 படம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட இந்த 10 years கெரியர்ல வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட ரொம்ப முக்கியமானவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்னோட அப்பாவுக்கு, என்னோட அம்மாவுக்கு. அதே மாதிரி உறுதுணையா இருந்து நான் ஒவ்வொரு வாட்டியும் வீட்டில் ஏதாவது படம் ஓடலைன்னா வீட்டில் தான் போய் எல்லாம் டென்ஷனும் காட்டுவேன். ஸோ அந்த எல்லா டென்ஷனும் எடுத்துக்கிட்டு என்னோட ஒய்ஃப்க்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அப்புறம் முக்கியமாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். நண்பர்கள் இல்லைன்னா நிச்சயமா இல்லை. ஸோ அந்த நண்பர்கள்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் படங்கள் கூட ரொம்ப உன்னதமா படத்துல ஸ்கிரீன்ல கூட காணலாம். ஸோ அதனால தான் எனக்கு அந்த நண்பர்கள் ரொம்ப முக்கியமா இருக்கிறதுனால தான் படங்களும் அந்த மாதிரியும் அமையுது எனக்கு. ஸோ அது கதை கேட்கும் போது இது நம்ம லைஃப்ல நடந்ததுப்பா, நம்மள லைஃப்ல நடந்ததுப்பா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ என்னோட நண்பர்கள் என்னைக்குமே உறுதுணையா இருந்திருக்காங்க. என்னதான் படம் சரியா போல என்ன மச்சி ஊத்திச்சான்னு தான் கேட்பானுங்க. ஸோ அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கிற பசங்க. ஸோ என்னைக்குமே பாசிட்டிவா தான் என்னைக்குமே அவங்க வந்து என்ன சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. கூல் விடுமச்சான், நான் நெக்ஸ்ட் படத்துல பார்த்துப்போம், நீ என்னைக்குமே உழைச்சிருக்க, ஸோ உழைப்பு மட்டும் என்னைக்குமே விட்டுறாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் இந்த 10 years என்னோட கெரியர்ல வந்து எனக்கு லைஃப் சொல்லி கொடுத்த டைரக்டர்ஸ்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்தையும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நிச்சயமா கை தட்டலாம். ஸோ அவங்க தான் எனக்கு லைஃப் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் 18 வயசுல சினிமாவுக்கு வந்தேன். வாழ்க்கை என்னன்னு தெரியாம வந்தேன்னா, சும்மா ஒரு ப்ரொடியூசரோட சன் சௌத்ரி சாரோட பையன் வந்து நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்தேன். பட் உண்மையிலே இது வரைக்கும் எனக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னோட டைரக்டர்ஸ்க்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட குரு நாசர் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் நடிப்புலாம் அவர் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அண்ட் அது இல்லாமல் என்னோட கோ ஆக்டர்ஸ், என்னோட இது வரைக்கும் எல்லாம் ஒர்க் பண்ண எல்லா ப்ரொடியூசர்ஸ், என்னை நம்பி காசு போட்ட ப்ரொடியூசர்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேருக்கு நன்றியை தெரிவிக்கணும். இந்த நல்ல ஒரு நாள். ஸோ இந்த நன்றி சொல்லணுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. ஸோ இந்த இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நாள். ஸோ அந்த பாசிட்டிவான ஒரு விஷயத்த வந்து நான் நன்றி மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் செல்வகுமார் சாருக்கும், அவர் எனக்கு ஐஸ் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அவர் விஜய் சார் படம் அடுத்தது ப்ரொடியூஸ் பண்றாருங்க. அவர் ஏங்க எனக்கு ஐஸ் வைக்கணும்? ஸோ அவர் வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர், டைரக்டர், ஸோ எல்லாம் மல்டி டேலண்டடான ஒரு பர்சனாலிட்டிஸ். அவர் எல்லாமே எனக்காக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்துல வழி நடத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. லைக் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு வெல்விஷரா எல்லாருமே இருந்திருக்கிறாங்க என்னோட லைஃப்ல. ஸோ மறுபடியும் நான் என்ன சொல்றது, வேற என்ன கோடர் தான் சொல்லணும் நான் இதுக்கு மேல. இருந்த நாள் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் நான் ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லணும். என்னதான் எனக்கும் கொஞ்சம் படங்கள்லாம் சரியா போகாம இருந்தது. பட் என்னோட வேலையை நான் கரெக்டா பண்ணியிருந்தேன். ஸோ உழைக்கிற விஷயத்த என்னைக்குமே உழைச்சிக்கிட்டே இருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த படத்துல தான் அதை என்றென்றும் புன்னகை மூலமா கிடைச்சிருக்கு. ஸோ நிச்சயமா புன்னகையோட இந்த வருடத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்னும் நல்ல செயல்கள்லாம் பண்ணணும், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அது பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கு போகும்போது நான் ரொம்ப சந்தோஷமா போய் இருக்கிறேன். இந்த மாதிரி இந்த படிக்க வைக்கிறது, இந்த தையல் மிஷின், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்றது எல்லாமே நான் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனேன்னா ரொம்ப நிம்மதியா இருக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணோம் அப்படிங்கிறது. ஸோ ஏன் இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காட்டுறோம்னா, நீங்களும் ஒரு சின்ன ஒரு விஷயம் எடுத்து பண்ணா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.